ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரெசிபி விழாவுக்கு பார்க்க போகிறீங்க. நீங்கள் இது ராகி சேமியா எல்லா கடையிலுமே நமக்கு கிடைக்குது. இப்போல்லாம் இது சேமியா மாதிரி செய்யாமல் நான் சூப்பராக ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறேன். இதில் உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த டிஷ்ஷு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நிறைய பேர் எங்கள் பசங்களே கூட சேமியா மாதிரி செஞ்சோம்னா சாப்பிட மாட்டாங்க. அது ஒரு மாதிரி இருக்குதும்பாங்க, பீஸ் பீஸ்ன்னு பிடிக்கலம்பாங்க. நம்ம என்ன தான் எண்ணெய் எல்லாம் ஊற்றி கொடுத்தாலுமே கூட அது அந்தளவுக்கு நம்ம பசங்க விரும்புறதில்ல. அதில் நான் வேறு மாதிரி ட்ரை பண்ணேன், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக பசங்க இருந்துச்சுன்னா இது யூஸ் ஆகும், உங்களுக்கும் யூஸ் ஆகும். கண்டிப்பாக செம்மையாக இருக்கும். இனிமேல் நீங்கள் சேமியா வாங்கினீங்களா, அது ஒரு ராகி சேமியா வாங்கினீங்கன்னா அப்படி தான் செய்வீங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ ராகி அதிகமாக நம்மளால் எங்களால் எடுத்துக்க முடியறதில்ல. பசங்க களி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சாய் சாப்பிடுவோம், கொஞ்சம் கவுசியப்பா சாப்பிடுவாங்க. கவுசியும் பிடிக்காது, இருந்தாலும் நம்ம ரொம்ப வறுத்து கொடுத்தோம்னா கொஞ்சமாக சாப்பிடுவா. ஜனனி சுத்தமாக தொடவே மாட்டா. அதில் எப்படியாவது நம்ம ராகி கொடுக்கணுன்றதுனால இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணேன். சேமியாவாக செஞ்சு கொடுத்தேன், அவங்க சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அப்புறமா இந்த மாதிரி செஞ்சு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பசங்களுக்கு ராகி சேமியா புட்டு செஞ்சு கொடுக்குறோம். இதை நீங்கள் செய்ய கற்றுக்கிட்டிங்கன்னா சூப்பராக ராகி நம்ம சாப்பிட்றதுக்கு அதிகமாக சாப்பிட மாட்டோம்னா எங்களுக்கு கொஞ்சம் பசங்களுக்கு ரொம்ப தூரமாக தான் இருக்குது. ராகியில் ஏதாவது நம்ம டிஷ்ஷு செஞ்சாலே வேணான்னு ஓடுதுங்க. அதால் நான் இது மாதிரி செஞ்சு கொடுக்க ஆரம்பித்தேன். நான் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பசங்க பிடிச்சி சாப்பிடுவாங்க, ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நமக்கும் நல்லா சேஞ்சாக இருக்கும். சேமியா மாதிரி செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ராகி எடுத்துக்கலாம். நான் ஃபில்டர் தண்ணி தான் எடுத்துருக்கிறேன். சுடுதண்ணி வேணாம். சுடுதண்ணி போட்டிங்கன்னா சுடுதண்ணி போடலாமே நீங்கள் நினைக்கலாம். சுடுதண்ணி போட்டோம்னா ராகி சேமியா டக்குன்னு ஒரு மாதிரி கெட்டி ஆயிரும். நமக்கு ஒரு மாதிரி உதிரியாக வராது. அதில் நம்ம புட்டுக்கு செய்கிறோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தான், அதே ப்ராசஸிங் தான் எல்லாமே. நம்ம தெளித்து பண்ணுவோம் மாவுக்கு. இது சேமியாங்கிறதுனால நம்ம இந்த தண்ணியில் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம சேமியாவுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம் தண்ணியில். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு நம்ம அந்த தண்ணி அப்படியே ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். உப்பு கலந்துட்டு தண்ணி அப்படியே ஊற்றிடலாம். இது அளவெல்லாம் வேணாம், நம்ம திருப்பி வடிச்சிட போகிறோம். அதால் சேமியா முங்குற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சேமியா முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி போட்டாச்சு. இதில் நமக்கு சால்ட்டும் இப்போ நல்லா இது இழுத்துக்கும். சும்மா ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதுங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா திரும்ப ஒரு மாதிரி கெட்டி ஆயிரும், நமக்கு உதிரியாக வராது. அதெல்லாம் சும்மா லைட்டாக அப்படி நம்ம பார்த்தோம்னாலே தெரியும். ரொம்ப டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் ஊறி இருந்துச்சுன்னா அப்போ நம்ம வடிச்சிக்கலாம். அப்புறம் தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இட்லி பாத்திரம் வச்சுட்டேன், தண்ணி உள்ளே ஊற்றியாச்சு. இந்த பிளேட் வச்சிடலாம். இப்போ நார்மலான இட்லி பாத்திரத்தில் கூட நம்ம இந்த தட்டை தான் வைக்கணும்னு இல்லை. நம்ம மாமூலாக இட்லி சுடுற பாத்திரத்துலேயே தட்டு மேலே துணி போட்டுட்டு சேமியா போட்டுருங்க. அப்படி இல்லைனாலும் அப்படியே வெறும் பிளேட்டில் கூட உதறி விடலாம். இப்போ இதை காஞ்சிட்டே இருக்கட்டும், நான் அதுக்குள்ளே அதை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல போட்டப்போ ஒரு மாதிரி ட்ரையாக தெரிஞ்சுது. இப்போ பாருங்கள், ஊறிடுச்சு. கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் வைங்க போதும். இப்படி அழுத்தி பார்த்தீங்களா கொஞ்சம் நல்லா ஊறின மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். ரொம்ப ஊற வச்சிடாதீங்க, அப்புறம் கொல கொலன்னு கட்டியாயிரும், அப்புறம் திட்டாதீங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் நசுக்கணும்னா நசுங்கிற அளவுக்கு இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வடிச்சிக்கலாம். உங்களுக்கு ஊறினது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் பாருங்கள்.
முதல்ல போடுறதுக்கு இதுக்கும் இந்த மாதிரி வடிகட்டி இருந்துச்சுன்னா நம்ம வந்து மொத்த தண்ணியை வந்து நம்ம வடிச்சிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா அந்த டைமில் மோஸ்ட்லி அந்த டைமில் தான் செய்வேன் நான். ஒரே ஒரு பாக்கெட் போடுவேன், பசங்களை கரெக்டாக சூப்பராக இருக்கும். அவங்க வந்தப்போ வந்து பசிக்கு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட, அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதில் வந்து நிறைய முறை நான் இப்படி செய்வேன். சேமியான்னு நான் வந்து வெங்காயம் போட்டு தாளித்து எப்போவுமே ராகி சேமியா மட்டும் செஞ்சதே இல்லை. இந்த மாதிரி மட்டும்தான் பிடிக்கும் எல்லாருக்குமே. அதனால் இப்படி தான் பண்ணுவேன். சப்போஸ் இந்த மாதிரி வடிகட்டி இல்லைன்னா நம்ம வந்து பிளேட் போட்டு வடிச்சிக்குங்க. தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வடிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஈஸியாக ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். உங்களுக்கு செம்மையாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசங்களுக்கு வந்து ராகி எப்படிரா கொடுக்குறதுன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். அப்புறம் வந்து இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டேன் நான். எப்போ வந்து நான் ஒவ்வொரு மாதமும் மளிகை சாமான் வாங்கும்போது ராகி சேமியா கம்பல்சரியாக போடுவேன் நான். இப்போ வந்து நம்ம அப்படியே உதுத்து விட்டாச்சு. இப்போ வந்து மூடிக்கலாம். மூடிட்டு வந்து ஒரு 15 நிமிஷம் நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி தான். நம்ம பார்த்தோம்னாலே தெரியும். இப்போ பாருங்கள், கலர் வேறு மாதிரி இருக்கும். வெந்ததும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும், அப்போ உங்களுக்கு நல்லா தெரியும். எடுத்து நம்ம இப்படி பண்ணோம்னா நல்லா வெந்தது தெரியும். ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வேணாம், சூடு நல்லா காஞ்சிடுச்சுன்னா ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் போதும். வெந்துச்சுன்னா அதுக்கப்புறமா என்ன பண்ணுறான்றது பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து ஒரு முடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு துருவியும் எடுத்துக்கலாம். நான் வந்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு போகிறேன். கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக போட்டு கட் பண்ணிவிட்டு இதை எடுத்துட்டும் பண்ணலாம். நான் வந்து அப்படியே தான் சேர்க்குறேன். இதோட வந்து ஒரு 4 ஏலக்காய் போட்டு போகிறேன் நான். தேங்காய் தனியாக சர்க்கரையில் அரைச்சும் போட்டுக்கலாம். நம்ம தேங்காய் துருவு போகிறோம்ல, அதால் வந்து அதிலே போட்டுக்கலாம். 4 ஏலக்காய் போட்டு இதை வந்து மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் சூப்பராக துருவியாச்சு. அதை நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கலர் சேஞ்ச். நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வைக்கும்போது வேறு மாதிரி இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், சூப்பராக வந்து வந்துருச்சு. நல்லா வந்து கலர் சேஞ்ச் தெரியும் உங்களுக்கு. அப்புறம் வந்து நல்லா இப்படி இது பண்ணிங்களாவே நல்லா வெந்துடும். இப்படி இப்படி பண்ணி பாருங்கள். ஒரு 2-3 சேமி எடுத்து இப்படி பண்ணிங்கன்னா வந்து நம்ம மாவு மாதிரி ஆகிடும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம நிறுத்திடலாம். நிறுத்திட்டு இது வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நெய் போட்டு போகிறோம். இப்போ வந்து முந்திரி கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம சேர்க்குறது எல்லாமே ஹெல்த்தியாக முடிஞ்ச வரையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நெய் போட்டு நான் வந்து முந்திரி கொஞ்சம் போட்டிருக்கிறேன். மற்ற நட்ஸும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முந்திரி மட்டும்தான் போடுறேன். அதுக்கப்புறம் இன்னொன்று சேர்க்க போகிறேன், அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்படியே போலன்னு அப்படியே தூவிட்டு முக்கியமாக வந்து நான் வந்து எப்போவுமே வந்து எந்த புட்டு செஞ்சாலும் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் கண்டிப்பாக ஆட் பண்ணுவேன். முடிஞ்ச வரையும் வந்து நல்லெண்ணெய் வந்து இதில் சேர்த்து கொடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். நெய் டேஸ்ட்டு நல்லா பிடிச்சவங்க வந்து நெய்யே கூட நிறைய சேர்த்துக்கலாம். நிறைய நெய் போட்டோம்னா புட்டில் வந்து எங்களுக்கு பிடிக்கிறதில்ல. அதில் வந்து கொஞ்சம் நெய் போட்டுட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவேன். காய்ச்சி தான் சேர்க்கணுன்னு இல்லை, அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் போட்டாச்சு, கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து வெல்லம் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு இப்போ வந்து சேர்க்கலை.
நம்ம வந்து குழந்தைங்களுக்கு எப்போ நம்ம கொடுக்குறோமோ வந்து அந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு தான் நான் வந்து நாட்டு சர்க்கரை வச்சுருக்கிறேன், அதை சேர்த்து கொடுப்பேன். வெல்லம் இருந்தாலும் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முதல்ல வந்து நம்ம சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துட்டோம்னா ஒரு மாதிரி ஈரப்பதமாகிடும். நம்ம வேணுன்னும் போது வந்து பரிமாறும்போது சர்க்கரையாக இருந்தாலும் சரி, நாட்டு சர்க்கரை வெல்லம் எதாக இருந்தாலும் அப்போ ஆட் பண்ணிக்கங்க. தேங்காய் நெய் நல்லெண்ணெய் மட்டும் விட்டு நம்ம இப்படி நல்லா கொஞ்சமாக லேசாக கலந்து விடலாம். ரொம்ப இது பண்ணிடாதீங்க, குழஞ்சிரும். இது நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன இனிப்புக்கு வந்து என்ன தேவையோ அதை பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ராகி சேமியா புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட வந்து உங்களுக்கு இனிப்புக்கு தேவையானது நீங்கள் சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரை வெல்லம் எதனாலும் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வேணாம் அப்படிங்கிறவங்க அப்படியேவும் சாப்பிட்லாம். நம்ம ஊற வச்சு வேக வைக்கும்போதே வந்து கொஞ்சம் சேர்த்தி உப்பு போட்டு வேக வச்சிங்கன்னா நீங்கள் அப்படியேவும் சாப்பிட்லாம். ஓகே, இதோட கடைசி பார்ட் வந்து வீடியோ டிலீட் ஆயிடுச்சு. அதால் தான் வந்து நான் வந்து இது அப்படியே வந்து வாய்ஸ் கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே, அவ்வளோதான், நம்மளோட ராகி புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இனிப்பு சேர்க்குற பார்ட் மட்டும் நம்மளது வந்து வீடியோ கட் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து அது ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.